जय गोपीजन वल्लभा गिरिवरधारी। जय गोपीजन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन प्रजजन नन्दन यशोदनन्दन प्रजजन रञ्जन यमुनतीरावनचारी। यमुनतीरावनचारी। जय राधमाधव जय कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. பிரணதி சொல்லுங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. யாரும் வரலையே மாதாஜி. சாந்தி மாதாஜி மட்டும்தான் இருக்காங்க. 9:06 ஆயிடுச்சு. ரிமைண்டர் மெசேஜ் போடுங்களேன் குரூப்ல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானஜலசலாகயா சக்ஷுருன்மீலகம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। மாதாஜி மியூட் ஆயிடுச்சு. ओ सारी प्रभु। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सकगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सकगण ललिता श्रीविशाखान् विदांश्च च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजरङ्गये नमस्ते पङ्कजरङ्गये। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदान्त
स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्या देशतारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये श्रण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः कृत्यन्दः स्तोहै अभद्राणि विधुनोति सुहृत्सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண சண்முக மாதாஜி. வேல்னு புதுசா இருக்காங்க, யாரு அது? ஏற்கனவே உள்ளவங்க வேற ரீநேம் பண்ணாம இருக்காங்களா, இல்லாட்டி புது பிரபுவா தெரியலையே. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க, நீங்களும் அவங்களும் தான் இருந்தீங்க ஃபர்ஸ்ட். அது கரெக்ட் மாதாஜி, அதான் யாருன்னு கேக்குறதுக்குள்ள நீங்க வந்துட்டதால நான் கேட்கல. ஓகே, ஒருவேளை சண்முகவேல் இன்னைக்கு பிரபுஜி கிளாஸ் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ மத்தாச்சு எல்லாரும். குரூப்ல மெசேஜ் போடுவோம். சண்முகவேல் பிரபுஜி, சண்முகவேல் பிரபுஜி ஏன்னா சண்டேங்கிறதுனால ஒருவேளை லீவுன்னு இல்ல, நினைச்சிட்டாங்க. 8ஆம் தேதி வரைக்கும் டெய்லி கிளாஸ் உண்டுன்னு போட்டிருக்கேன். இப்ப நாளையில இருந்து எகைன் இட் வில் கண்டினியூன்னு சொல்லி போடணும். நான் இப்போ இல்லைங்க கிளீனா பிரபு, இன்னைக்கு போட்டு சண்டே இல்ல, இன்னைக்கு சண்டேங்கிறதுனால அப்படி நினைச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல. இல்ல, கோவிலுக்கு போறவங்க அந்த மாதிரி இருக்காங்களா, ராதா மாதாஜி, சர்வ பிரபு எல்லாம் சர்வ கோவிலுக்கு பிரபு. போறவங்க. சரி, பரவாயில்ல, அவங்க வரட்டும். இந்த லைவ் போயிட்டு இருக்கு இல்லையா, லிங்க் ஷேர் பண்ணிருக்கு, குரூப்ல பாத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம முடிக்க முடியாது, அதனால நம்ம இந்த இதுக்கு போலாம். ரொம்ப நன்றி மாதாஜி. சண்முகவேல் பிரபு ஜாயின் பண்ணிட்டாங்க, ஆனா ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா பாத்துக்கலாம். நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கோங்க பிரபு, அப்புறம் நம்ம கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நாம இப்ப 12வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஹலோ உன்னத பக்தி. ஹரே ஹலோ நான் கிருஷ்ணா. பார்த்துக்கிட்டு இருக்கேன், சண்முகவேல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். நீங்க என்ன லெவல்ல இருக்கீங்க பிரபு? இது L3யோட குரூப். அது எதுன்னு எனக்கு தெரியலையே. இந்த லிங்க் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? எப்படியோ கிடைச்சது, எப்படின்னு தெரியல. வாட்ஸ்அப்ல கிடைச்சதுங்க. ஓகே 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 பிரபு, ஓகே ஓகே சார், நன்றி சார். நாளையில இருந்து கண்டினியூவா பார்க்குறேன் இதே டைம் 9 மணிக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இல்ல, நன்றி சார். ஆக்சுவலா இது L3யோட கிளாஸ். நீங்க ஏற்கனவே L1 L2 இஸ்கான் இல்ல இல்ல, அந்த பெங்களூரோட. மாதிரி பண்ணதில்லை. இல்ல பண்ணதில்லை. இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வரீங்களா கிளாஸ்க்கு? ஃபர்ஸ்ட் டேவா இல்ல, இது? அந்த மாதிரி நான் இதுவரையிலும் பார்த்ததில்லை, இதான் முதல் தடவையா பார்க்குறேன். சரி, ஓகே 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 பிரபு, நீங்க இருங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஓகே, நன்றி சார். வந்து 12வது அத்தியாயத்துல உன்னத தொண்டின் பல கோணங்கள், ஏற்கனவே நம்ம ஒரு சில கோணங்கள் பார்த்தோம். இப்ப மற்ற வேற என்னென்ன அர்த்தங்கள் இருக்குன்னு பாக்குறோம். அதுல வந்து பக்தர்களுக்கு தொண்டு செய்தல். நீங்க இது மியூட் பண்ணிக்கங்க எல்லாருமே. ஓகே. பக்தர்களுக்கு தொண்டு செய்தலை பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். சோ என்ன அது அப்படின்னாக்கா, பகவான் பத்ம புராணத்துல சொல்றார், சிவபெருமான் பார்வதி கிட்ட என்ன சொல்றார், நிறைய வழிமுறைகள் இருக்கு பகவானை வழிபடுறதுக்கு. 18 புராணங்கள் இருக்குன்னு பாக்கணும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுண புராணம், இந்த மாதிரி அத்தனை புராணங்கள் இருக்கு. அது அத்தனையிலயும் வந்து ரொம்ப சிரேஷ்டமானது ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறதை தவிர்த்து நமக்கு வேற, அதுலயே எல்லா கிரந்தத்தோட எல்லா புராணங்களோட சாரம் அதுல இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மகாத்மியம் படிக்கும்போது நமக்கு தெரியும். சோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இத்தனை வழிபாடுகள் வேற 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 வழிபாடுகள் இருந்தாலும் பரமபுருஷ பகவானை வழிபடுற முறைதான் மிகவும் சிறந்தது அப்படின்றத சொல்றார். அதை விட சிறந்தது என்ன அப்படின்னாக்கா, அவருடைய பக்தர்களை வழிபடுவது மிகவும் சிறந்தது அப்படின்றத சொல்றார். இதே கருத்தை ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 7வது அத்தியாயம் 16வது ஸ்லோகத்துல சொல்றார். பக்தர்களோட சீரிய தொண்டனாக நான் ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா, அவர்களுக்கு தொண்டு செய்யறதன் மூலமாக பகவானின் தாமரை திருவடிகள். 13 தானே, 12 படிக்கிறீங்களா? 12ல பக்தி தொண்டு. அச்சா, நீங்க வந்து இது போட்டுக்கலாம். மாத்திக்கங்க ப்ரோ. ஏனென்றால் அவர்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக பகவானின் தாமரை திருவடிகளுக்கு மாறாத பக்தி தொண்டு செய்யும் பேச்சினை எது பெறுகின்றான். ஏன்னா பக்தர்கள் எப்போதும் பகவானையே மனதுல நினைச்சிட்டு இருக்கறதுனால அவங்க பகவானுக்கு தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு தொண்டு செய்யும் போது நாமளும் அதே மாறாத பக்தி தொண்டுல இருக்கோம் அப்படின்றத இங்க சொல்றாங்க.
எந்த ஸ்லோகத்துல? ஸ்ரீமத் பாகவதம் 3வது ஸ்கந்தம் 7வது அத்தியாயம் 19வது ஸ்லோகத்துல. சோ எல்லா துன்பங்களையும் குறைச்சிட்டு பகவான் முழுமுதற் கடவுள் மீது ஆர்வம் கொண்டிருக்கும் அவர் மேல நமக்கு ஆழ்ந்த அன்பை வளர செய்கின்றது பக்தி தொண்டு. எந்த மாதிரியான பக்தி தொண்டு? பகவானுடைய பக்தர்களுக்கு செய்யும் பக்தி தொண்டு. இன்னும் சொல்றாங்க, பக்தர்களுக்கு தொண்டு செய்தல் எவ்வளவு சிரேஷ்டமானது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். என்ன அப்படின்னாக்கா, தங்களுடைய உடல்களில் சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை போன்ற சின்னங்களை திலகங்களாக அணிந்து கொண்டு, தங்கள் தலைகளின் மீது துளசி இலைகளை சூடிக்கொண்டு, கோபி சந்தனத்தால் தங்கள் உடல்களை எப்போதும் அழகு செய்து கொண்டிருப்பவர்களை ஒரு முறை பார்த்தாலும் அவ்வாறு பார்ப்பவனின் அனைத்து பாவங்களும் நீங்கும். ஹரே கிருஷ்ணா. சோ அதற்காக தான் நம்ம சொல்றோம். பேஜ் நம்பர் எது தெரியல மாதாஜி எனக்கு. 130 பிரபு. நம்ம எடுத்த உடனே இருக்கு பாருங்க, அத்தியாயம் 12 முதல் பேஜ் முடிச்ச உடனே செகண்ட் பேஜ், 12 செகண்ட் பேஜ். புனித நூல்களை கேட்டல், அடுத்தது மதுராவில் வசித்தல், அடுத்தது 116 பக்கம் பிரபு. 116 பக்தர்களுக்கு தொண்டு செய்தல், மதுராவில் வசித்தலுக்கு அடுத்தது. சோ இங்க பக்தர்கள் நம்ம கூட திலகம் அணிஞ்சுக்கிறோம் இல்லையா? 12 இடங்கள்ல நம்ம திலகம் அணிந்து கொள்கின்றோம். ஓம் கேசவாய நம, நாராயணாய மாதவாய நம, கேசவாய நம, நாராயண அப்படின்னு நம்ம மந்திரங்களை சொல்லி, ஏன்னா பகவான் இந்த உடலுக்குள்ள பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய இடம் ஒரு ஆலயம், கோவில். சோ அதை நம்ம தூய்மையாக பாதுகாக்க வேண்டும். அகத்தூய்மை, புறத்தூய்மை. குளிக்கிறது மட்டுமல்ல, மனசுக்குள்ளே அந்த கலங்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அப்படி உயர்ந்த தன்மையில இருக்கக்கூடிய பக்தர்கள் எப்போதும் பகவானுடைய அந்த திலகங்கள் எல்லாம் அணிவித்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறவங்களுக்கு அந்த அகத்தூய்மை இருக்கிற இல்லையா, அப்படி தூய்மையான நிலையில இருக்கவங்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே நமக்கு எத்தனை பாவங்கள், பிறவிகளை செய்த பாவங்கள் எல்லாம் அழிந்து விடும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கங்கையிலாவது மீண்டும் மீண்டும் குளிக்கணும். ஆனா தூய பக்தர்களுடைய பார்வைப்பட்டா அவங்களுடைய ஒரு க்ஷணம், நேத்து கூட மாதாஜி இது சொன்னாங்க, லவமாத்திர சாது சங்கா, ஒரு க்ஷணம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன் நம்மளுடைய பாவங்களை அழிக்க வல்லது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்க இது எங்க சொல்லப்பட்டிருக்கு? ஸ்கந்த புராணத்துல. அதையும் ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் காண்டம் 19ஆம் அத்தியாயம் 33வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு பக்தனை சென்று தரிசித்தாலோ, ஒரு பக்தரை பார்த்தாலோ, அல்லது அவரது தாமரை திருவடிகளை தொட்டாலோ, அவருக்கு அமர்வதற்கு இருக்கை கொடுத்தாலோ, அல்லது தனது பாவ பலன்கள் அனைத்திலிருந்தும் அவன் விடுபடுகின்றான். இந்த மாதிரி அவருக்கு என்ன ஒரு சின்னதா கைங்கரியம் பண்ணா கூட நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து நாம விடுபடுறோம். அதுல கொஞ்சம் கூட ஐயம் வேண்டியதில்லை அப்படின்றார். ஒரு வைஷ்ணவனின் செயல்களை ஒருவன் தனது மனதால் நினைத்தாலும் போதும் அவனோடு சேர்ந்து அவனுடைய குடும்பமும் தூய்மை அடைகின்றது. அவருக்கு நான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசால நினைச்சா கூட நமக்கு பாத்தீங்கன்னா எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் தூய்மை அடைகின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவருக்கு நேரடியாக தொண்டு செய்யறது பத்தி நமக்கு எவ்வளவு பலன்கள் இருக்கும். மனசால நினைச்சாலே நமக்கு இவ்வளவு பலன். அப்ப அவங்களுக்கு நேரடியாக அந்த தொண்டு செய்யும் போது பன்மடங்காக மாறுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆதி புராணத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனிடம் சொல்றார், என்ன சொல்றார்? அன்பிற்குரிய பார்த்தா, எனது பக்தன் என்று கூறுவோனை விட நான் உங்களுடைய பக்தன் அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றவங்களை காட்டிலும் நான் பக்தனுடைய பக்தன் அப்படின்னு சொல்லும் போது பகவான் ரொம்ப ஆனந்தம் அடைகின்றார். அவன் தான் உண்மையான என்னுடைய பக்தன் அப்படின்னு சொல்றார். சோ அதுல என்ன தெரியுது? அவருக்கு கைங்கரியம் செய்வதை விட அவருடைய பக்தனுக்கு கைங்கரியம் செய்யறவங்க பகவானுக்கு ரொம்ப அன்பிற்குரியவர்கள். அதுக்குதான் சொல்றோம் இல்லையா, தாசானு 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 தாசன். நம்ம வைணவத்துல பாத்தீங்கன்னா அடியேன் அப்படிதான் சொல்லுவாங்க. நான் பகவானுக்கு அடிமைப்பட்டவர், அப்படிதான் அவங்களுடைய தன்மை இருக்கு. சோ இங்க முழுமுதற் கடவுளை நேரடியாக எவராலும் அணுக முடியாது. அதனாலதான் ஆச்சாரியர்கள் மூலமாக தான் நம்ம அவரை அடைய முடியும். இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு, நம்ம பார்த்திருப்போம். ஆழ்வார் அவருக்கு பகவானுக்கு சாமரம் வீசிட்டு இருக்கும்போது கை நழுவி கீழே வந்தோடனே அவர் சொல்றார், எனக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், என்னுடைய கைங்கரியம் ஒழுங்கா உங்களுக்கு பண்ண முடியல, எனக்கு எப்ப முக்தி வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றார், நீ உனக்கு இன்னும் டைம் எடுக்கும்ன்றார். அப்ப சொல்றாரு, என்னது, நான் உங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன், நீர் வீசினீர் நாம் பேசினோம் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த பகவானோட நேரடியாக அவர் கான்வர்சேஷன்ல இருக்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னுடைய பக்தனுக்கு போய் நான் இப்ப என்ன பண்ணணும், உடனே உங்களை சேரணும்னா நான் என்ன பண்ணணும்? அவர் சொல்றார், இந்த மாதிரி என்னுடைய பக்தன் இருக்கார், அந்த பக்தனுக்கு போய் நீ சேவை செய்ய. அப்ப அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு இந்தாங்க புடிங்க சாமரத்தை அப்படின்னு அங்க வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, உடனே ஓடிட்டார் ஆழ்வார்.
அவங்களுடைய அவர் சொன்ன பக்தருக்கு போய் அவங்களுக்கு சேவை செய்யறார். அதற்கப்புறமா அவர் மீண்டும் பகவானிடத்துல வருகின்றார், அவர் மோட்சம் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல நம்ம இந்த மையக்கருத்து என்ன அப்படின்னா, பகவானை விட பகவானுடைய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய சேவை மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதனாலதான் நமக்கு முதல்ல இது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பகவானை அணுகிறதுக்கு ஒரு தூய பக்தர்கள் மூலமாக, தூய ஆன்மீக குருவின் மூலமாக மட்டும்தான் நாம அணுக முடியும். வைணவ கடமைகளில் முதல் கடமை ஒரு பக்தரை ஆன்மீக குருவாக ஏற்று அவருக்கு தொண்டு செய்வது, அதுதான் நம்மளுடைய முதல் கடமை அப்படின்னு சொல்லப்பட்டு. அதனாலதான் நம்ம பக்தர்கள் சங்கத்துல இருக்கோம். சோ நமக்கு ஒருத்தரை எவ்வளவு நம்ம 5 வகையான குருமார்கள் பாக்குறோம் இல்லையா, அதுல நமக்கு தீக்ஷா குரு போலவே அதே மரியாதை நாம சிக்ஷா குருக்கும் அளிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சிக்ஷா குருனா யாரு? நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்கள், இது சரியான வழி நமக்கு சொல்லி அதுல கொண்டு செலுத்தக்கூடியவர்கள். யாரெல்லாம் நமக்கு ஞானத்தை புகற்றுகின்றார்களோ அவர்கள் எல்லாம் சிக்ஷா குரு. ஏன்னா அவங்க நம்மள சரியான வழியில எடுத்து செல்வார்கள் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். சோ ஒரு பக்தரோட முதல் கடமை என்னன்னா, ஒரு அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு சரணாகதி செய்து அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்யறது. பல்வேறு புனித நூல்களில் பக்தி ரசாமிர்த சிந்துவில் மேற்கோள்களாக காட்டப்பட்டிருக்கும் கருத்துக்கள் அனைத்தும் மகா ஆச்சாரியர்களாலும் பகவானின் பக்தர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று ஸ்ரீல் ரூப கோஸ்வாமி அவர்கள் உறுதி செய்கின்றார். சோ இது நம்மளுடைய பக்தி ரசாமிர்த சிந்து எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, எல்லா ஆச்சாரியர்களும் பல்வேறு நூல்கள்ல இருந்து, எப்படிப்பட்ட நூல்கள்? புனித நூல்கள்ல இருந்து எடுத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இது உன்னதமானது, இது உறுதியானது. அப்ப பக்தர்களுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுதான் பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டை காட்டிலும் உயர்ந்தது. அதுல அவர் திருப்திப்படுறார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்து, ஒருவன் தனது நிலைமைக்கு ஏற்ப பகவானுக்கு தொண்டு செய்தல் வேண்டும். நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அதுக்கு ஏற்றாற் போல தொண்டு செய்யணும். பத்மபுராணத்துல ஒரு பொருளாதார நிலைக்கு ஏற்ப பகவானுக்கு விழாக்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் பகவானுக்குரிய பல்வேறு சடங்குகளையும் விழாக்களையும் எவ்வகையிலும் செய்தல் வேண்டும். நம்ம அட்லீஸ்ட் நம்மளால பெருசா திருவிழா எடுக்க முடியலனாலும் டெம்பிள் மூலமாக நம்ம அசோசியேட்ல இருக்கணும். சோ நம்மளால முடிந்த பொருளுதவிகளை நாம கண்டிப்பாக செய்யணும். அவர் பகவான் லட்சுமிபதி. அப்போ அவரை தவிர்த்து நாம நான் அனுபவிக்கணும்னு போயிட்டோம்னா, லக்ஷ்மி ரொம்ப சஞ்சலமானவங்க. இன்னைக்கு என்கிட்ட இருப்பாங்க, நாளைக்கு வேற ஒருத்தவங்க கிட்ட இருப்பாங்க, நாளானைக்கு வேற ஒருத்தவங்க கிட்ட இருப்பாங்க. அவங்க போயிட்டே இருப்பாங்க, ரொம்ப சஞ்சலமானவங்க. சோ அவங்கள நிலைநிறுத்துவது எங்க அப்படின்னாக்கா, எப்ப நாம பகவானுக்கு எனக்கு கிடைக்கிறதெல்லாம் பகவானுக்காக அர்ப்பணம் செய்கின்றோமோ, அதுக்காக ஃபேமிலியை டிப்ரைவ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோமோ அந்த நிலையில் இருந்து கொண்டு வெல் பேலன்ஸ்டா அந்த ஞானத்தை பகவான் நமக்கு கொடுப்பார். சோ அந்த ஞானத்தை பகவான் நமக்கு கொடுப்பார். அந்த குடும்பத்தையும் நம்ம பார்க்கணும், அதே சமயத்துல பக்தியிலும் நம்ம செலவு செய்ய வேண்டும். பெரிய விதமாக நமக்கு திருவிழாக்கள் எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் கோவில் மூலமாக நாம செயல்களை செய்யணும். நீங்க ஹோஸ்ட் கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. என்னையும் சேர்த்து மியூட் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. வந்துட்டாங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்து கார்த்திகை மாதத்தில் செய்யும் பக்தி தொண்டு ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது நமக்கு. சோ இங்க ஊர்ஜ விரதம் என்பது ஒரு சடங்காகும். 11 பேர் வந்திருக்காங்க. இந்த இது இருக்குல்ல, எவ்வகையிலும் பங்கு கொள்ள வேண்டும், பொருள் தாரம் இல்லாட்டி சிரமதானமாவது செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மாதாஜி நம்ம போய் அங்க போய் சேவை செய்யறது கூட ஒரு விதமான இதுதான். ஏன்னா அதுக்கும் எம்ப்ளாய் பண்ணி இது பண்ணிக்கும் இதெல்லாம் பண்ணணும் இல்லையா? அது பண்ணாலுமே இது பண்றதாதான் பொருள் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை. நம்மளால என்ன முடியுமோ, அன்னைக்கு நமக்கு லீவ் இருக்கு அப்படின்னாக்கா டெம்பிள்ல போய் பிசிக்கலா கண்டிப்பாக நாம சேவை செய்ய வேண்டும். கார்த்திகை மாதத்தில் செய்யும் பக்தி தொண்டு. தேங்க்யூ பிரபு. சோ இங்க ஊர்ஜ விரதம் அப்படின்றது ஒரு சடங்கு. என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, விருந்தாவனத்தில் பகவானை அவரது தாமோதர வடிவில் வழிபடும் சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்படுகின்றது. தாமோதரன் என்னும் சொல் கிருஷ்ணரை அவரது அன்னை யசோதை உரலில் கட்டி வைத்ததை குறிப்பிடுகின்றது. தாம் உதர அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அங்க என்ன பண்றாங்கன்னா, பகவானுடைய சேட்டை தாங்க முடியாம யசோதம்மா என்ன பண்றாங்க, பகவான அந்த உரல்ல கட்டி வைக்கிறாங்க. அது ஒரு லீலை. அது பகவான் தாமோதரன் அவரது பக்தர்களுக்கு மிகவும் பிடித்தமானவராக இருப்பது போல தாமோதரம் அல்லது கார்த்திகை என்னும் மாதமும் அவருக்கு பிடித்தது. சோ இந்த மாதத்துல நாம என்ன பண்றோம், பகவானுக்கு ஆர்த்தி காட்டுறோம்.
இல்லையா? திருப்பாதம், திருவயிறு, முகம், அதுக்கப்புறம் உடல் முழுவதும் 7 முறை, திருப்பாதத்துல 4, வயிற்றுல 2, முகத்துல 3 முறை நம்ம காட்டுறோம். அது போல உடல் முழுவதும் 7 முறை. இந்த மாதிரி நாம செய்யறது மட்டுமல்லாம நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், மற்றவர்களையும் அதுல ஈடுபடுத்துறோம். அப்படி ஈடுபடுத்துறதன் மூலமாக அவங்களும் பக்தியில அவங்களுக்கு ஒரு ருச்சி ஏற்படுகின்றது. சோ இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த விரதங்கள். இந்த விரதத்தை நாம கடைப்பிடிக்கிறோம் கார்த்திகை மாதத்துல. அந்த மாதிரி நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது செய்யக்கூடிய பக்தி தொண்டு ரொம்ப சிரேஷ்டமானது. சோ இதுல செய்யப்படும் பக்தி தொண்டு குறிப்பாக மதுராவில் செய்யப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணன். நம்ம திருப்பி புரோபதர் கொடுத்திருக்கார், எல்லாரும் மதுரா போகணும்னா முடியாது. நம்ம வீட்டிலேயே நம்ம மதுராவாக மாற்ற வேண்டும். எங்கெல்லாம் பகவானுடைய நாம ஜபம் ஒலிக்கின்றதோ, பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் கேட்கப்படுகின்றதோ, அங்க பகவானே இருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதனால நம்ம வீட்டிலேயே மதுராவாக செய்ய வேண்டும். முடிஞ்சது அப்படின்னாக்கா கண்டிப்பா பிசிக்கலா போகணும் புனித யாத்திரை. இம்முறையானது இன்று கூட பல பக்தர்களால் பின்பற்றப்படுகின்றது. அவர்கள் கார்த்திகை மாதத்தில் பக்தி தொண்டினை செய்வதற்காக குறிப்பாக மதுரா மற்றும் பிருந்தாவனத்திற்கு செல்கின்றார்கள். பத்ம புராணத்தில் பகவான் ஒரு பக்தனுக்கு முக்தியோ அல்லது உலகியல் சுகமோ அளிக்கலாம். எனினும் சில பக்தி தொண்டுகள் செய்யப்பட்ட பிறகு, அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் மதுராவில் பக்தி தொண்டு செய்யப்பட்ட பின்னர் பக்தர்கள் பகவானின் தூய பக்தி தொண்டினை மட்டுமே எய்துவதற்கு விரும்புகின்றார்கள். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வேறு விதமான ஆசைகள் இருக்கலாம். ஆனா எப்ப கார்த்திகை மாதத்துல அதுவும் மதுரா பிருந்தாவனம் சென்று அங்க நாம இந்த ஊர்ஜிவ விரதம் எடுத்துக்கொள்ளும் போது பாத்தீங்கன்னா நமக்கு தூய பக்தி தொண்டு ஐஎஸ்ஐ முத்திரையோட நமக்கு கிடைச்சிருது. கண்டிப்பா பகவான் அருளுகின்றார். பக்தி தொண்டில் ஆர்வமில்லாத சாதாரண மனிதர்களுக்கு பகவான் அத்தனை அருள்வதில்லை. இவ்வாறு ஆர்வமில்லாத மனிதர்கள் கூட கார்த்திகை மாதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மதுராவின் எல்லைக்குள் ஒழுங்குமுறை விதிகளுக்கு ஏற்ப பக்தி தொண்டு புரிவார்கள் எனில் அவர்களுக்கு பகவானின் பக்தி தொண்டு மிகவும் எளிதாக அருளப்படும். சோ கார்த்திகை மாதத்தில் மதுராக்குள்ளார ரொம்ப கிளியரா கேர்ஃபுல்லா வார்த்தைகளை போட்டிருக்காங்க. எல்லைக்குள்ள, அந்த மதுராவுடைய எல்லைக்குள்ள ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள். நமக்கு அது ஒழுங்குமுறை விதிகள் 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல் பிரபுபாதர் கொடுத்திருக்கார். மது, மாது, சூது இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மது இருந்தக்கூடாது, சூது இருக்கக்கூடாது, மாது தகாத பால் உறவு இருக்கக்கூடாது. இன்னும் ஒண்ணு என்னது, அது மதுன்னு சொல்லிட்டோமே, புலால் உண்பதை தவிர்த்த இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸை விடுத்துடணும். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ மாதாஜி. சோ அது போல அங்க நம்ம செய்யக்கூடிய ஒரு நாம ஜபத்திற்கும் பல விதமான பலன்கள் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கிறோம். பகவானுடைய செயல்களை விழாவாக கொண்டாடுதல். சோ இது வரைக்கும் நம்ம அவருடைய கார்த்திகை மாதத்தில் செய்யும் பக்தி தொண்டு, அவருடைய செயல்களை விழாவாக கொண்டாடுதல், அவருடைய ஒரு லீலை, கோவர்தன லீலை நம்ம விழாவாக கொண்டாடுறோம், தாமோதர லீலை விழாவாக கொண்டாடுறோம். பவிஷ்ய புராணம் பகவானின் பிறந்த நாள் மற்றும் அவரது பல்வேறு உன்னத செயல்களை விழாவாக கொண்டாடுவது பற்றி கூறுகின்றது. அதனாலதான் டெம்பிள் நம்ம பார்க்கலாம். எவ்ரி நவ் அண்ட் தென் நம்ம நிறைய ஃபெஸ்டிவல் பண்றோம். அப்பதான் பக்தர்களை ஒருங்கிணைக்க முடியும். பக்தியில நாமளும் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். சோ அவங்க கூட நம்ம இணைந்திருக்க முடியும்னு பார்க்கலாம். போற்றுதற்குரிய பகவான் ஜனார்தனனே, உமது அன்னை தேவகி தேவி உம்மை ஈன்றெடுத்த நன்னாளை எமக்கு உரைத்தருள மாட்டீரா? நீர் அன்பு கூர்ந்து அதனை தெரிவித்தால் தான் அந்த நாளை நாங்கள் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுவோம். ஓ கேஷி என்னும் அசுரனை கொன்றவரே, உமது தாமரை திருவள்களை 100 விழுக்காடு சரணடைந்த ஆத்மாக்கள் நாங்கள். எங்களது விருப்பம் எங்களது விழாக்களின் மூலம் உம்மை மகிழ்விப்பதே. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பவிஷ்ய புராணத்துல, பகவானே உங்களுடைய அந்த பிறந்த நாளை எங்களுக்கு சொல்லுங்க. கேசி அப்படின்ற அந்த அசுரனை கொன்றவர்களே, அதை நீங்க எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா? அது போல எங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அறியாமை நாங்க விலக்கி விட்டு பாவங்களை எல்லாம் விடுத்து உங்களுடைய அந்த உன்னதமான நாளை திருவிழாவாக நாங்க எடுத்து உங்ககிட்ட சரணாகதி பண்றோம். இந்த விழாக்கள் எடுப்பதோட பலன் என்ன அப்படின்னா, எதற்காக நம்ம இதை செய்யறோம்? அவரை திருப்திப்படுத்துறதுக்காக. எதுக்கு நம்ம கேக் கட்டிங் செரிமனி? நமக்கு தெரியும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிட்டு ஒரு வருஷமும் குறைஞ்சிட்டே வருது. இருந்தாலும் பெருசா நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் பர்சனை மகிழ்விக்கிறது அல்லது சந்தோஷமா எல்லாருக்கும் நம்மளோட இதை நம்மளுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது. சோ அது போல பகவானுடைய லீலைகளை எல்லாம் நம்ம திருவிழாக்களாக கொண்டாடுறது பாத்தீங்கன்னா அவரை மகிழ்விப்பதற்காக. பவிஷ்ய புராணத்துல இருந்து பகவானுக்கு தொடர்புடைய பல்வேறு விழாக்களை கொண்டாடுவதன் மூலம் ஒருவர் நிச்சயம் பகவானின் மகிழ்ச்சிக்கு பாத்திரமாகின்றான் என்பது தெரிகின்றது. இதன் மூலமாக நாம எப்ப பகவானுடைய அந்த திவ்யமான லீலைகள் உன்னதமான நாட்கள்ல நாம திருவிழா பண்றோமோ அப்ப அவரு சந்தோஷம் அடைகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய மகிழ்ச்சிக்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கும். ஆழ்ந்த பக்தியுடன் திருமூர்த்தத்திற்கு தொண்டு செய்தல். அடுத்தது பாத்தீங்கன்னா
தூய்மையான அந்த ஆழ்ந்த பக்தியோட பகவானுடைய திருமூர்த்தம் அர்ச்ச விக்கிரகத்திற்கு தொண்டு செய்தவர். ஆதி புராணத்தில் பகவானின் புனித நாமத்தை ஓதுவதில் தொடர்ந்து ஈடுபட்டு பக்தி தொண்டு செய்வதில் உன்னத மகிழ்ச்சி அடைபவன் நிச்சயமாக பக்தி தொண்டிற்கான அனைத்து வசதிகளும் அருளப்படுவான். எப்ப நாம பகவானுடைய நாம ஜபத்தை செய்துட்டே இருக்குமோ, அதுல நமக்கு ஒரு ருசி வருகின்றதோ, அப்ப நமக்கு தேவையான அனைத்தையும் பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா பகவத்கீதையில, என்னுடைய பக்தனுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து, எது இருக்கின்றதோ அதை நான் பாதுகாத்தும் வருகின்றேன் அப்படின்றத சொல்றேன். நமக்கு பௌதிகமான சிந்தனைகள் வேணாம். அவர் நமக்கு ஒரு கார்டியன் கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன பண்றார், கருணையோட நீ எதையும் கவலைப்படாத கண்ணா, எப்ப நம்ம நம்மளுடைய குழந்தை கம்ப்ளீட்டா நம்ம கிட்ட சரணாகதி பண்ணி பூர்வமான அன்போடு இருக்கோ, அப்ப நமக்கு எவ்வளவு அவங்கள தவிர்த்து நமக்கு வேற எதனா இருக்கா? உலகம் ஒண்ணுமே கிடையாது. அவங்கள எப்படி கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சுக்கிறது, அவங்களை நான் எப்படி பாத்துக்கணும், நம்மளுடைய எண்ணங்களும் அவங்க மேலதான் இருக்கும். அதே தன்மைதான் பகவான் இடத்துல. நாம அவரிடத்துல எப்படி சரணாகதி பண்றோமோ அப்படியே அவர் அதை ரெசிப்ரோகேட் பண்றார். கம்சன் பகவானை ஒரு மரணத்தின் அம்சமாக பாக்குறார். அதனால அவர் மரண ரூபத்துல கொடுத்தார். கோபியர்கள் அவருடைய அந்த மாதுரிய பாவத்துல இருந்தாங்க. அதனால அந்த மாதுரிய பாவம் உறவினர்களாக விஷ்ணு குலத்தவர்கள் நினைச்சாங்க. அது போல பக்தர்கள், நாரத ரிஷி போன்ற தூய பக்தர்கள் பகவானிடத்துல பக்தி தொண்டு பாவத்துல இருந்தாங்க. அதை அப்படியே அருள்கின்றார். சோ நாம அவர்கிட்ட எப்படி சரணாகதி பண்றோமோ, என்ன மாதிரியான பக்தி தொண்டுல ஆழ்ந்திருக்கோமோ, என்ன ரசத்தில் இருக்கின்றோமோ, அதே பகவான் அப்படியே நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அவனுக்கு முக்தி அளிக்கப்படுவதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளும் அருளப்படுவான், அவனுக்கு முக்தி அளிக்கப்படுவதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன இங்க சொல்லப்பட்டிருக்கு? யாரு உண்மையான பக்தி தொண்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு பகவான் பக்தியை கொடுக்கிறார். ஏன்னா முக்தின்றது முக்தியை காட்டிலும் உயர்ந்தது பக்தி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். முக்தி என்பது உலகியல் மாசிலிருந்து பெறும் விடுதலை ஆகும். சோ இந்த ஜட மாசுகள்ல இருந்து பெறக்கூடிய ஒரு விடுதலை முக்தி அப்படின்னு பார்க்கணும். முக்தி பெற்ற ஒருவன் உலகில் மீண்டும் பிறப்பெடுக்க மாட்டான். அருவவாதிகள் தமது தனித்தன்மைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பிரம்ம ஜோதியில் இணைந்து விட வேண்டும். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா, அந்த கோலோக சார்ட் நம்ம பார்த்தோம். நம்ம தேவிதாம், இந்த 14 லோகங்கள் இருக்கிறது தேவிதாம். இதுக்கு மேல மகேஷதாம் இருக்கு. தேவிதாமுக்கும் மகேஷதாமுக்கும் மிடில்ல அந்த பிரம்மஜோதி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அது பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்தோட பிரதிபிம்பம் அப்படின்னு பாக்குறோம். அதோட பிரதிபிம்பம் தான் இந்த பிரம்ம ஜோதி. அந்த ரொம்ப ஜோதி பூர்வமாக இருக்குது. அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அந்த பிரம்ம ஜோதியில போய் ஐக்கியம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலதான் அவங்க அந்த 5 விதமான முக்திகள் பாக்குறோம். ஆனா அந்த 5 விதமான முக்திகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள் அதை வேண்டு, அதெல்லாம் ஒரு துச்சம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் எப்பவும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கிடக்க வேண்டும், அவரை நான் திருப்திப்படுத்த என்ன செய்ய வேண்டும் நினைச்சிட்டே இருக்காங்க. அதுதான் பக்தர்களுடைய பாவம். எனக்கு திருப்பி பிறப்பிறப்புலாம் வேணாம், நான் உங்களோட ஒன்னா மாறிடுறேன், உங்களை மாதிரியே நான் மாறிடுறேன், இல்ல நீங்க இருக்கக்கூடிய லோகத்துல இருக்க 5 விதமான முக்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க ஏத்துக்கொள்வதும் கிடையாது, அதை பகவான் அருள்வதும் கிடையாது. அது போல எல்லாருக்கும் பகவான் பக்தி கொடுக்க மாட்டார், முக்தி கூட கொடுத்துருவார். ஓகேப்பா உனக்கு வைகுண்ட பிராப்தி முக்தி கொடுத்தாச்சு. ஆனா பக்தி என்பது அவர் கொடுக்கறது இல்லை, அவ்வளவு எளிதானது கிடையாது. ஏன்னா அப்படியே அவர் அவங்களுக்கு ஒரு சேவகனாக மாறி விடுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். ஸ்ரீமத் பாகவதமும் முக்தி என்பது ஒருவன் தனது இயல்பான நிலையில் நிலை பெறுவதற்கு ஒரு ஆரம்பம் என்று கூறுகின்றது. இவ்வாறு உயிரின் இயல்பான நிலை என்பது பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதே நம்மளுடைய சுபாவம். எப்படி மிளகாய் தூள்னா அது என்ன பண்ணும், அந்த மிளகாய் தூளுக்கு உண்டான அந்த காரத்தன்மை இருக்கு இல்லையா, அது போல ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவோட தன்மை என்ன, பகவானோட அங்கம். நாம பகவானுக்கு சேவை செய்யணும், அவ்வளவுதான். அவருக்கு அடிமைப்பட்டவர்கள் நாம இல்லையா. நம்ம இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, ஒண்ணு குடும்பத்துல இருக்கவங்களுக்கு சேவை பண்ணிட்டே இருக்கோம், அப்படி இல்லை அப்படின்னாக்கா 2 விதமான சேவை, யோகமாயா மகாமாயா. மகாமாயா இந்த பௌதிக லோகம், யோகமாயா ஆன்மீக லோகம். சோ பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதா, இல்ல இவங்களுக்கே நிரந்தரமாக செய்து கொண்டு அப்படியே அடிமைப்பட்டிருக்கதா, இதுல மீண்டும் மீண்டும் நாம பிறப்பு இறப்பு சுழற்சி. நம்ம ஒருத்தவங்க மேல உண்மையா இருக்கும் நம்ம ஃபேமிலிலேயே, நம்ம அதுக்காக எல்லாரும் வெறுத்துட்டு அப்படி பற்றற்ற நிலை அப்படி சொல்ல வரல. அது அதுதான் அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. எப்படி திருதராஷ்டிரன் துரியோதனன் தவறு பண்றான்னு தெரிஞ்சுமே தன்னுடைய மகன் மேல இருந்த அதீதமான அன்பின் காரணமாக அதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் செஞ்ச அத்துணை அதர்மத்துக்கும் துணை போனார். அந்த மாதிரி கண்மூடித்தனமான தமோகுணத்தோட இருக்கக்கூடியது தன்மையில நாம இருக்கக்கூடாது. சோ நம்மளுடைய ஃபேமிலியில இருந்தாலுமே கூட நாம இத பகவான் எனக்கு இந்த ஃபேமிலியை கொடுத்திருக்காரு. சோ இத நம்ம அவருடைய அந்த பாவத்துல, அவருடைய அந்த
அந்த என்ன நான் வந்து அவருடைய இதுல ஒரு கருவி. சோ இத நல்லபடியா அவங்க கிருஷ்ண பக்தியோட நம்ம கொண்டு செலுத்தணும். என்னுடைய குடும்பம், என் குழந்தைங்க, இவங்க என்ன மட்டும் தான் பார்க்கணும். அப்படி கிருஷ்ண உணர்வு இல்லாம செஞ்சோம் அப்படின்னா அது உண்மையான தர்மம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய இயல்பான தன்மை என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பதுதான் நம்மளுடைய இயல்பான தன்மை. ஆதிபுராணத்தின் கூற்றிலிருந்து ஒரு பக்தன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதானால் மட்டுமே திருப்தி அடைகின்றான் என்று தெரிகின்றது. நாம எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம். இதை பண்ணா சந்தோஷமாயிடுமா, அதை பண்ணா சந்தோஷமாயிடுமா, பண்ணிட்டே இருக்கும். ஒரு டார்கெட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணாலும் நமக்கு அதுல சந்தோஷம் வரல. உண்மைதானே? ஒத்துக்கிறீங்களா? ஆமா மாதாஜி. ஒரு வீடு கட்டித்தான் போதும்பா, என் வாழ்க்கையோட கோல் முடிஞ்சிடும். ஓகே, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போச்சு, முடிஞ்சிச்சு. ஒரு வேலை கிடைச்சிட்டா போச்சு, என்னோட அதுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியமே. அதுக்கப்புறம் திருப்பி அடுத்தது ஸ்டார்ட் ஆகும். வீடு கட்டியாச்சு, அதுக்கு லோனுக்கு அடைக்க ஓடிட்டே இருக்கணும். பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் குழந்தைக்கு அவங்களோடது இப்படி ஓடிட்டே இருக்கணும். அப்போ நம்ம எது பின்னாடியோ ஏதோ இது முடிச்சிட்டோம்னா நமக்கு சந்தோஷம், நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா அதுல வந்து உண்மையான சந்தோஷம் கிடையாது. எதில் நம்ம வந்து ஆத்ம திருப்தி எதுல அடைகின்றோம் அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது மட்டுமே, அவருடைய பக்தர்களுக்கு, தூய பக்தர்களுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது மட்டுமே நாம திருப்தி அடைகின்றோம். ஏன் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய தன்மை. பகவான் அக்கண்டமானவர். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். ஏன் நம்ம கிட்ட எல்லா மிக்சர் ஆஃப் குணங்கள் இருக்கு அப்படின்னாக்கா, அவர்கிட்ட எல்லா குணமும் இருக்கு. அதே குணங்கள் நம்ம கிட்டயும் இருக்கு. என்ன அவர் வந்து அதிகமா வச்சிருக்கார். எல்லா சிருஷ்டி, எல்லா அண்ட சராசரம் எல்லாத்துலயும் அவர் வந்து நுழைஞ்சிருக்கிறதுனால அவர்கிட்ட அதிகமா இருக்கு. என்கிட்ட கொஞ்சமா இருக்கு. நம்ம வந்து இன்விசிபிள் ஆயிடுறோம் நம்ம, இல்லையா? சோ அதே தன்மை அந்த ஆத்ம ரீதியாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது மட்டும்தான் நமக்கு முழுமையான திருப்தி அடைகின்றது. திருப்தியே இல்ல ஒரு சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம நினைக்கிற ஒரு ட்ரிப்பு போகணும்னு ஆசைப்படுறோம், அங்க நல்லா என்ஜாய் பண்றோம், இதெல்லாம் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து அதோட முடிஞ்சிடணும்ல. நம்ம ஓகே, அந்த எண்டு வந்தாச்சுன்னா முடிஞ்சிடணும்ல. இல்லையே, திருப்பி அது வந்து நம்மளுக்கு ஆசை வந்துட்டே இருக்கு. சோ எதுல நம்ம வந்து முழுமையாக திருப்தி அடைகின்றோம் அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதில் மட்டும்தான் நம்முடைய முழுமையான திருப்தி இருக்கு கூட நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், 3% தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. நிமிஷம். கொஞ்சம் நான் வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன். கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராமா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எதுல விட்டோம் நம்ம? ஓகே, சோ நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுல மட்டும்தான் நாம திருப்தி அடைகின்றோம். ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஓகே பிரபு. ஓகே. சோ பௌதிக பந்தப்பட்ட வாழ்விலிருந்து எந்த விதமான விடுதலையும் நாம விரும்புவது கிடையாது. யாரு? பக்தர்கள். பக்தி தொண்டில் ஈடுபடும் எவனொருவன் வெளிப்பார்வைக்கு கட்டுப்பட்ட உலக வாழ்வில் இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் அவ்வாறு இருப்பதில்லை. யாரெல்லாம் பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க வந்து இந்த பௌதிக பந்தத்துல இருக்கிறது போல தோணும். ஆனா அவங்க அதுல இல்ல. எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல அவருக்கு பக்தி தொண்டு செலுத்துறதுல மட்டும்தான் அவங்க முழு திருப்தி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, பக்தர்கள் மத்தியில் ஸ்ரீமத் பாகவதத்தை இசைத்தல். ஹரி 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 போல். சோ பாகவதத்தை இசைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் வேத ஞான கற்பக மரமாகும். கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நாம என்ன நினைக்கிறோமோ, என்ன கேட்கிறோமோ அது வழங்கப்படுகின்றது. அது எப்படிப்பட்ட கற்பக விருட்சம் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னாக்கா, வேத ஞானத்தோட கற்பக விருட்சம்.
வேதம் அப்படின்றதுக்கு வந்து முழுமையான ஞானம் என்று பொருள். மனித சமுதாயத்திற்கு தேவைப்படும் எந்த ஒரு ஞானமும் ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கின்றது. எல்லாமே அதுல இருக்கு. அரசியல் ஆரம்பிச்சு முழுமையான ஆன்மீக விஷயம் வரைக்கும் எல்லாமே அதுல இருக்கு. எந்த ஒரு ஞானமும் அதுல வந்து முழுமையாக இருக்கிறதுனால ஸ்ரீமத் பாகவதம் உயர்ந்த வேதமாக கருதப்படுகின்றது. சமூகவியல், அரசியல், மருத்துவியல், போர்க்கலை உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் பிரிவுகளை கொண்டது இந்த ஸ்ரீமத் பாகவதம். சோ இவையும் அறிவியலின் பல்வேறு பிரிவுகளும் வேதங்களில் முழுமையாக விளக்கப்பட்டிருக்கின்றன. ஆன்மீக ஞானத்தை பொறுத்த மட்டிலும் அதுவும் வேதங்களில் முழுமையாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் என்னும் கற்பக மரத்தில் கனிந்த கனியாக கருதப்படுகின்றது. இருக்கிற வேதங்கள்லயே இருக்கிற மரங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத் வந்து கனிந்த கனியாக கருதப்படுகின்றது. அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து புராணங்கள்லயும் வந்து மிகவும் சிரேஷ்டமானது ஸ்ரீமத் பாகவதம். அதை படிச்சா போதும், மத்த எல்லாத்துடைய சாரமும் அதுல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு மரம் அதன் கனியாலேயே போற்றப்படுகின்றது, உண்மைதானே? சோ எதுக்கு மாம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப போற்றப்படுதுன்னா அதோட சுவை. அதனால மாமரம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். சோ சான்றாக, ஹரே கிருஷ்ணா, சான்றாக மாமரம் மிக உயர்வாக மதிக்கப்படுகின்றது. அது கனிகளின் அரசனான மாங்கனியை பெறுகின்றது. மாங்கனி அம்மரத்தின் சிறந்த கொடையாகும். ஸ்ரீமத் பாகவதமும் வேத மரத்தில் பழுத்த கனி. வேதங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த மரங்கள்லயே சிரேஷ்டமானது ஸ்ரீமத் பாகவதம். அதுதான் பழுத்த கனி. ஒரு பழுத்த மரம் சுகம் அல்லது கிளியினால் முதலில் தீண்டப்பட்டிருந்தால் அது அதிக சுவையாக இருக்கும். உண்மைதான் இல்லையா? கிளி தீண்டுன அந்த கொய்யாப்பழம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அது போல ஸ்ரீமத் பாகவதத்தை வியாசதேவர், வேதங்கள் எல்லாம் ஆல்ரெடி அப்படியே இருக்கு, அதை தொகுத்து கொடுத்தவர் வியாசதேவர். அந்த வியாசதேவருடைய மகன் சுகதேவ கோசாமி. சோ சுகதேவ கோசாமி ஸ்ரீமத் பாகவதத்தை வியாசதேவர் எழுதியிருந்தாலும் கூட தன் மகன் வந்து அதை இந்த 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 பிரஜைகளுக்கு வந்து எடுத்து சொல்லணும்னு அவர் ஆசைப்படுறார். சோ அது போல சுகதேவ கோசாமி என்ன பண்றார், அவருடைய வாயிலிருந்தே வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லாருக்கும் எடுத்து சொல்றதுனால அது மிகவும் சுவையாக இருக்கான். சுக அப்படின்னாக்கா கிளி அப்படின்னு பெயர் சமஸ்கிருதத்துல. சுகதேவ கோசாமி ஸ்ரீமத் பாகவதத்தை தன் தந்தையிடம் ஏற்றுக்கொண்டார். அவர்கிட்ட இருந்து வாங்கின அதே ஞானத்தை, ஸ்ரீமத் பாகவதத்தை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்றாரு. அப்போ அதோட சுவை வந்து மிக அதீதமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ஸ்ரீமத் பாகவதத்தை பக்தர்களோட சங்கத்துல இருந்து நாம படிக்கணும் அப்படின்றது தெரியுது. ஸ்ரீமத் பாகவதம் தொடர்பராத சீட பரம்பரையில் பெறப்பட வேண்டும். ஒரு மரத்தின் உச்சாணி கிளையில் உள்ள ஒரு பழம் தொடர்பு அறாத சீட பரம்பரையில் பெறப்பட வேண்டும். தொடர்பு அருந்து போகாத, தொடர்பு அறாத, அருந்து போகாத, தொடர்பராத. ஓகே ஸ்வஸ்தி, லைட் ஃபேன் போடு, அதை ஆஃப் பண்ணு. ஓகே, அதிகாரப்பூர்வமான அந்த குரு சீட பரம்பரை சங்கிலி தொடர், கரெக்டுங்களா? இந்த லைட் மாதாஜி. சோ அப்படி பெறப்பட வேண்டும். சோ ஒரு அந்த குரு சீட பரம்பரையில இருந்து இந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும். ஓகே, நிறைய. அடுத்து, ஒரு மரத்தின் உச்சாணி கிளையில் உள்ள ஒரு பழம் அதன் அடிக்கிளையில் உள்ள ஒவ்வொரு மனிதனின் கைகளுக்கும் வந்து முழுமையாக கிடைக்கின்றது. ஓகே. ஸ்ரீமத் பாகவதமும் பரம்பரை மூலமாக அல்லது சீட பரம்பரையின் வழியாக பெறப்படும் பொழுது அது எந்தவித குறையுமின்றி முழுமையாக கிடைக்கும். அதனாலதான் வந்து கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். தொடர்பு அறாத சீட பரம்பரையில இருந்து கிடைக்கணும். பகவத்கீதையில் உன்னத ஞானமானது பரம்பரை முறையில் அல்லது சீட பரம்பரை வழியாக பெறப்பட வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. 4வது அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இந்த பகவத்கீதை வந்து உயர்ந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம் வந்து எப்படி வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா குரு சீட பரம்பரையின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இங்க வந்து அப்படித்தான் கிடைக்கப்பெற வேண்டும். குரு சீட பரம்பரை மூலமாக மட்டும்தான் இந்த விஞ்ஞானம், தூய்மையான விஞ்ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஞானம் சாஸ்திரங்களின் உண்மை நோக்கத்தை நன்கு உணர்ந்து அதிகாரப்பட்ட சீட பரம்பரையினரின் மூலம் வருதல் வேண்டும். இந்த ஞானமாகப்பட்டது குரு சீட பரம்பரை. இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீமத் பாகவதத்தை பக்தர்களோட சங்கத்துல இருந்து நாம படிச்சு தெரிஞ்சுக்கணும். சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருவன் பாகவதர் எனப்படும் ஆத்ம உணர்வு பெற்ற ஒருவரிடம் கற்றல் வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றார். யாரு வந்து பாகவதர் அப்படின்னாக்கா, தன்னுணர்வு பெற்றவர்கள். ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம 3 விதமான விஷயங்கள் பாக்குறோம், நம்ம நேத்து படிச்சோம் இல்லையா?
ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம். சோ அதுல வந்து நான் இந்த உடல் அல்ல அப்படின்ற அந்த ஞானத்தை பெற்றவர்கள். சோ இப்படி அந்த அதிகாரப்பூர்வமான தன்னுணர்வு பெற்ற பாகவதர்களிடமிருந்து இந்த ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாகவதர் எனில் முழுமுதற் கடவுளுடன் தொடர்புடையவர். பகவான் பாகவதர். சோ அவங்க கூட எப்பவும் தொடர்புடையவர்கள் பாகவதர்கள். அவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறோம். பக்தனும் சில சமயம் பாகவதர் என்று அழைக்கப்படுகின்றான். முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டுடன் தொடர்புடைய புத்தகமும் பாகவதம். ஹரே கிருஷ்ணா. பகவானோட தொடர்புடையவர்கள் பாகவதர்கள். சோ அவரை பத்தி சொல்லக்கூடிய பகவானுடைய தொடர்புடைய இந்த புத்தகமும் வந்து பாகவதம் என்று சொல்லப்படுகின்றது. சோ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தின் உண்மை சுமையை அனுபவிப்பதற்கு ஒருவன் பாகவதரிடமிருந்து உபதேசம் பெற வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கின்றார். நம்ம இதை வந்து நிறைய தடவை பார்த்திருக்கோம். இந்த ஞானம், உயர்ந்த விஞ்ஞானம் பக்தர்களிடத்துல இருந்து நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும். சோ ஸ்ரீமத் பாகவதம் முக்தி பெற்ற ஒருவனாலும் கூட சுவைக்கப்படுகின்றது. யாரெல்லாம் முக்தியை வேண்டி இருக்காங்க இல்லையா, அந்த பிரம்மன் நிலையில இருக்கக்கூடியவங்க அந்த முக்தியை பத்தி யோசிக்கிறாங்க. சோ அவங்களால கூட இது சுவைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சுகதேவ கோசாமி தம் தாயின் கருப்பையில் இருந்த போதே முக்தி பெற்று விட்ட போதிலும் அவர் ஆல்ரெடி வந்து பிரம்மன் நிலையில இருந்திருக்கார். அதனாலதான் தேவகன்னியர்கள்லாம் வந்து அவர் கிராஸ் பண்ணும்போது தேவகன்னியர்கள் வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாம இருந்தாங்க. அதே வியாசதேவர் கிராஸ் பண்ணும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடல் மறைச்சுக்கிறதுக்கு வந்து அவங்க ட்ரை பண்றாங்க. அப்பதான் அவர் வந்து ரொம்ப லேமெண்ட் ஆகிறார். என்ன இது, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா, சுகதேவ கோஸ்வாமி ஆல்ரெடி வந்து அந்த எக்ஸால்டட் பொசிஷன்ல இருக்கார், பிரம்மன் நிலையில இருக்கார். இருந்தாலுமே கூட அவருக்கு வந்து இந்த பக்தியில வந்து ரொம்ப சிரேஷ்டமான இனிமை கிடைக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ சுவைத்த பின்னரே பக்தியை இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை சுவைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து சிறந்த பக்தனாக ஒத்துக்கொள்ளப்படுகின்றார். அதனால் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற விரும்பினான் என்றால் அவன் அதிகாரம் பெற்ற பக்தர்களுடன் கலந்துரையாடுவதன் மூலம் ஸ்ரீமத் பாகவதத்தின் விளக்கத்தினை சுவைத்தல் வேண்டும். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த பக்தர்களிடத்திலிருந்து நாம இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பகவானை பத்தி சொல்றதுதான், பகவானையும் பகவானுடைய பக்தர்களை பற்றியும் சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம். பகவத்கீதையில பகவான் தன்னை முழுமையாக எடுத்துரைச்சிருக்கார். அவருடைய விபூதி யோகமாக இருக்கட்டும், எல்லா யோகத்திலையும் அவர் எப்படி அப்படின்றத சொல்லியிருக்கார். ஆனா ஸ்ரீமத் பாகவதம் பகவானுடைய பக்தர்களை பத்தி ரொம்ப சிரேஷ்டமாக சொன்னது. அதனால அது ரொம்ப உயர்ந்த புராணம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, சோ ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 9வது ஸ்லோகத்துல சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார்? தாம் அருவ பிரம்மத்தின் மீது மிகவும் ஈடுபாடு உடையவராக இருந்த போதிலும் முழுவதற்கடலின் உன்னத லீலைகளை தனது தந்தை வியாசதேவரிடமிருந்து கேட்டவுடன் பாகவதத்தின் மீது மிகவும் ஈடுபாடு உடையவராக மாறியதாக ஒத்துக்கொள்கின்றார். அவங்க வந்து அந்த வேடுவர்கள் எல்லாம் பாடுவாங்க இல்லையா, இவர் பயம் வந்துருச்சு, நான் வந்து அந்த பிரம்மன் நிலையில வந்துட்டார், இது ஒரு ஜீவாத்மா, ஆண் பெண் வேறுபாடெல்லாம் இல்ல, பிறந்த உடனே நேரா வந்து என்ன பண்றாரு, தியானம் பண்ணி நான் வந்து பிரம்மஜோதில நிலைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த மாயை, இந்த லோகம் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமானதுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா அந்த பந்தம் எல்லாம் வேண்டான்ட்டு அவர் என்ன பண்றாரு, காட்டுக்கு போறார். அப்போ மகனே மகனேன்னு தொண்டு கிழம் வியாசதேவர் பின்னாடி ஓடி வர்றாரு. ஆஹா, அவர் பான்னு போயிட்டார். அப்போ மகனை திருப்பி கூண்டிட்டு வரணும். அப்ப என்ன பண்றாரு, அவர் வேடுவர்கள் கிட்ட வேடங்கிட்ட எல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி பகவானுடைய லீலைகளை நீங்க பாட்டா பாடுங்க அப்படின்னு. அப்ப அவங்க அங்க வந்து பாடுறாங்க. 3 ஸ்லோகங்கள் அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னாக்கா, தன்னை கொல்ல வந்த அந்த பூத்தனாவை கூட தாயோட ஸ்தானத்துக்கு உயர்த்தினாரே, அவரை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க பாடுறாங்க. சோ இதெல்லாம் கேட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஸ்ரீ கிருஷ்ணர் பத்தி அது யாருன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக அவர் என்னாச்சு, அந்த ஆர்வத்தை தூண்டுகின்றது. யாரு யாரு யாரு. அப்போ சுகதேவ கோஸ்வாமி அந்த வேடுவர்கள் கிட்ட கேக்குறாரு, நீங்க இதை பத்தி சொல்றீங்களே, இவங்க யாரு அவங்க, அவங்கள பத்தி இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும் போது அப்ப அவர் சொல்றாரு, இந்த காட்டோட முடிவுல வந்து ஒருத்தர் குடில அமைச்சு உட்கார்ந்து இருக்காரு வியாசதேவர்னு, அவர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கோங்கன்ற. அப்ப பிரம்மன் நிலையில இருந்த சுகதேவ கோஸ்வாமி எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு காட்டுக்கு ஓடினவர் திரும்பி வருகின்றார். வந்து தன்னுடைய அந்த குடில இருக்கக்கூடிய தந்தையான வியாசதேவர் இடத்துல சரணாகதி செய்து அந்த ஞானத்தை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஸ்ரீமத் பாகவதத்தை அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறார். அப்படி தெரிந்த அந்த ஞானத்தை மீண்டும் அவர் என்ன பண்றார், பக்தர்களாக பரீட்சித் மகாராஜருக்கு கொடுக்கிறார். அங்க எல்லா ரிஷிகளும் முனிவுகளும் வந்து அங்க குழுமி இருக்காங்க. எங்கெல்லாம் பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் இருக்கோ அதுதான் உயர்ந்த இடம். சோ அங்க எல்லா ரிஷிகளும் வந்துட்டாங்க அவருடைய லீலைகளை கேட்கறதுக்கு.
சோ அதுல ஒருத்தர் சூத்த கோஸ்வாமி. அந்த சூத்த கோஸ்வாமி மீண்டும் அதே ஸ்ரீமத் பாகவதத்தை நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஷிகளுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இங்க யாரு கிருஷ்ண பக்தியில முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணும், அதிகாரபூர்வமான குரு சீட பரம்பரையில இருந்து வந்தக்கூடிய பக்தர்கள் கிட்ட ஸ்ரீமத் பாகவதத்தை கலந்துரையாட வேண்டும். ஓகே, சோ இப்படி பிரம்மன் நிலையில இருந்தாலும் பக்தனாக அவர் மாறுவதற்கு எது காரணமாக இருந்துச்சுன்னா அவருடைய லீலையை அவங்க கேட்டதுதான் காரணமாக இருந்துச்சு. சோ வியாசதேவரும் ஆத்ம உணர்வு பெற்றவரே. அவரது முதிர்ந்த உன்னத ஞானம் நேரடியாக மேலே குறிப்பிட்டுள்ளபடி சுகதேவ கோஸ்வாமிக்கு அருளப்பட்டது. ஏன் இது ரொம்ப சிரேஷ்டமானது அப்படின்னாக்கா, ஒரு பக்குவமான நிலையில, கனிந்த நிலையில வியாசதேவர் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். பூர்வமான நிலையில கொடுக்கிறார். வளர்ச்சி பெற்ற பக்தருடன் தொடர்பு கொள்ளுதல். சோ இப்ப நம்ம என்ன பார்த்தோம், பக்தர்களோட சங்கத்துல இருந்து நாம ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கிறது. அடுத்தது வளர்ச்சி பெற்ற பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுதல். அதனாலதான் நமக்கு இதே லிங்க்ல காலையில 5:30 இருந்து 5:50 வரைக்கும் கிளாஸ் இருக்கு. ஷார்ட் பாகவதம் ஒரு ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல் ஸ்கந்தம் 6வது அத்தியாயம் போயிட்டு இருக்கு. நாளைக்கு 32வது ஸ்லோகம் எடுப்பாங்க. சோ தயவு செஞ்சு ஒரு 20 நிமிஷம் நீங்க வந்து கேளுங்க. நித்தியம் பாகவத சேவையாம். தினமும் நாம வந்து பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறது ஒரு பக்தி தொண்டு. சோ அது ஒரு பாகவத சேவை அப்படின்னு பாக்குறோம். சோ வளர்ச்சி பெற்ற பக்தர்களோட தொடர்பு கொள்ளுதல். தூய பக்தர்களின் குழாத்தில் எல்லா தூய பக்தர்களோட சங்கத்துல இருந்துட்டு ஸ்ரீமத் பாகவதம் உரைக்கப்படுவதன் முக்கியத்துவமானது நைமிஷாரண்யத்தின் சூத்த கோஸ்வாமியின் முன்னே சவுனக முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. அதான் நம்ம சொன்னது போல எல்லாரும் போயாச்சு, துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்ப இந்த கலியுகத்துல இருக்கக்கூடியவங்களோட கதி என்ன ஆகும், கலியுகம் ரொம்ப கொடூரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகள் எல்லாம் பயந்து போய் என்ன பண்றாங்க, நைமிஷாரண்யம் அப்படின்ற இடத்துல வந்து அப்படியே யஜ்ஞங்கள் வளர்க்குறாங்க. பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக அங்க இருக்கக்கூடிய மரங்கள் கருப்பா போயிடுத்து, அந்த ரிஷிகள் எல்லாம் கருப்பாயிட்டாங்க. அவ்வளோ யஜ்ஞம் செய்து அவ்வளோ புகை வந்திருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு திருப்தி ஏற்படல. ஆஹா, கலியுகத்துல மக்கள் கஷ்டப்படுவாங்களே, வைணவர்கள் பரதுக்க துக்கி இல்லையா, அதனால அவங்க கஷ்டப்படுவாங்களேன்னு அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்ப அங்க சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்ட சூத்த கோஸ்வாமி அந்த ஞானத்தை இவங்க கிட்ட சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல என்ன தெரியுதுன்னா, நைமிஷாரண்யத்துல இருந்த அந்த ரிஷிகள் எல்லாரும் அவங்களை விட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சூத்த கோஸ்வாமி கிட்ட இருந்து இந்த ஞானத்தை பெறுகின்றார்கள். சோ வளர்ச்சி பெற்ற பக்தர்களோட நாம தொடர்பு கொள்ள வேண்டும். சூத்த கோஸ்வாமி ஒரு கணப்பொழுதேனும் பகவானின் ஒரு தூய பக்தருடன் ஒருவன் தொடர்பு கொள்ளும் பாக்கியம் பெற்றான் என்றால் அக்கணப்பொழுதுடன் ஒருவனை சொர்க்கத்திற்கு அனுப்புகின்ற அல்லது உலக துன்பங்களிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய புண்ணிய செயல்களை ஒப்பிட முடியாது என்று உறுதி செய்கின்றார். ஹரே கிருஷ்ணா. சோ சூத்த கோஸ்வாமி இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒரு கணம் தூய பக்தர்களோட சங்கம் கிடைச்சது அப்படின்னாக்கா இந்த உயர்ந்த சொர்க்கலோகங்களுக்கு செல்லக்கூடிய தன்மையை விட அது உயர்ந்தது அப்படின்றத இங்க சொல்றாரு. உலக துன்பங்கள்ல இருந்து விடுதலை அளிக்கின்ற புண்ணிய செயல்களோட அதை ஒப்பிடவே முடியாதான். இந்த உலக துன்பத்துல இருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய அந்த புனிதமான செயல்களோட தன்மைக்கு கூட அதை ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு தூய பக்தர்களுடைய சங்கம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது பற்றுடையவர்கள் சொர்க்கத்திலிருந்து பெறும் நன்மைகளையோ அல்லது அருவவாதிகள் கூறும் முக்தியின் மீதோ கவனம் வைப்பதே இல்லை. சோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகாயத விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து ஆர்வமே கிடையாது. அவங்க வந்து அவங்க அந்த தூய பக்தர்களுடைய நட்பு ஏன் அப்படின்னா, அவங்க எப்பவும் பகவான் பக்தி தொண்டு அவர் எப்படி திருப்திப்படுத்தணும்ன்ற ஸ்மரணத்திலே இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப உயர்ந்தது. சோ எந்த விதமான உலகில் சுகத்தையும் அதோட ஒப்பிடவே முடியாது தூய பக்தி தொண்டுக்கு அப்படின்னு பார்க்கும். ஹரிபக்தி சுதோதயத்தில் பிரலாத் மன்னருக்கும் அவரது தந்தை ஹிரண்யகசிபுவிற்கும் இடையில் நடைபெறும் உரையாடல ஹிரண்யகசிபு பிரலாதரிடம் சொல்றார், அன்பு மைந்தனே, தொடர்பு என்பது மிக முக்கியமானது இல்லையா? அது தன் முன்னால் இருப்பதை பிரதிபலிக்கும் ஸ்படிகம் போன்றது. நாம எப்படி அதுகிட்ட இது பண்றோமோ அதே மாதிரிதான் அந்த ஸ்படிகம் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணோம். கண்ணாடி மாதிரிதான் இல்லையா? அது போல பகவானின் மலர் போன்ற பக்தர்களுடன் நாம் தொடர்பு கொண்டு நமது உள்ளம் ஸ்படிகத்தை போல் தெளிவாக இருந்ததென்றால் அவர்களின் செயல் அதில் பிரதிபலிக்கும். சான்றாக ஒரு ஆண்மகன் ஆண்மை உடையவனாகவும் அவனது மனைவி நோயற்றவளாகவும் இருந்தால் அவர்களின் உறவில் கரு உண்டாகும். அதுபோல் ஆன்மீக ஞானத்தை தருபவனும் பெறுபவனும் ஒழுக்கமும் உண்மையும் உடையவர்களாக இருந்தால் நற்பயன்கள் உண்டாகும். சோ அதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஞானத்தை கொடுக்கக்கூடியவருடைய தன்மை, அதை வாங்க கொள்ளக்கூடியவங்க தன்மை. அவங்க வந்து தூய்மையாக இருந்தாங்க, 2 பேரும் ஒரே வேவ் லென்த்ல இருந்தாங்க அப்படின்னாக்கா அங்க ரொம்ப உயர்ந்த பரிமாற்றம் ஏற்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். நல்ல பலன்கள். ஒரு நிமிஷம் மாதாஜி, இரண்யகசிபு பிரகலாதருக்கு சொல்றாரு அந்த மாதிரி?
ஆமா, ஹிரண்யகசிபு சாங்கிய தத்துவத்தை நிறைய பேசியிருக்காரு. ஆஹா. ஆனா இந்த இது எனக்கு என்னவோ கொஞ்சம் கான்ட்ரடிக்டா இருக்க மாதிரி இருக்கு. அவர் அங்க என்ன சொல்றாரு இருக்கலாம். அப்படின்னாக்கா, ஆனா அந்த மாதிரி சொல்லிட்டு என் மேல பக்தி யாருன்னு சொல்றாரு என்னமோ. பகவான் வந்து யாருன்னா நான் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மேபி இதெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆமா ஆமா என்னுடைய புரிதல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் இருக்கும்போது 3 லோகம் வந்து இரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்லிச்சான். சோ அதனால அந்த மாதிரி கூட அவரு சொல்லியிருக்கலாம். இல்லையே, பகவானின் மலர் போன்ற பக்தர்களுடன் நாம் தொடர்பு கொண்டு நமது உள்ளம் ஸ்படிகத்தை போல தெளிவாக இருந்துச்சுன்னா ஆனா அவங்களோட அந்த செயல் பகவான் நான் தான் சொல்றாரு அவரு. ஏராளமான வரங்கள் பெற்றதால நான் தான் பகவான் அப்படின்றாரு இல்லையா? ஆனா அந்த ஹரிபக்தி சுதோதயம் அது தெரியல, அதுல படிக்கணும் பிரபு. நாராயணா அப்படிங்கிறாரு. நாராயணன்ற வார்த்தை அவர் உபயோகப்படுத்தவே இல்லை. இல்ல பிரகலாத பகவான் கதையை சொல்றாங்க. நீங்க இதை கொஞ்சம் நீங்க வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாமா அதுக்கு அப்புறமா? நாளைக்கு நம்ம அதை பண்ணிக்கலாம் பிரபு. அந்த புத்தகம் பார்க்கணும், ஹரிபக்தி சுதோதயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்மகன் வந்து ஒரு நல்ல ஆண்மை உடையவனாகவும் மனைவியும் நல்ல நோயெல்லாம் இல்லாம நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு குழந்தையாக பிறக்கும். அது போல ஆன்மீக ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவர், அதை வாங்கக்கூடியவங்க 2 பேரும் ஒழுக்கத்தில் தலை சிறந்து பகவானுடைய அந்த இதுல கேட்கறதுல வந்து லயித்து இருக்கக்கூடிய அதே தன்மையில இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவானின் புனித நாமத்தை உச்சரித்தல் அடுத்தது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய இந்த புனித நாமம் ஆஹ் எல்லா அந்த கலியுகத்தோட யுக தர்மம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த யுகத்துல கலியுகம் இரும்பு யுகம் சொல்லப்படுது. இந்த இரும்பு யுகத்துல இருந்து நம்ம வெளிப்படுறதுக்கு ஒரே ஒரு இது என்ன மருந்து என்ன அப்படின்னா மகாமந்திரம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இது 2வது காண்டம் 1வது அத்தியாயம் 16 ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட வந்து பரீட்சித் கேட்கிறார், ஒருவன் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெயிக்கிறதுனால தானாகவே பற்றுடையவனாக இருந்தான் என்றால் அவன் பரிபூர்ண நிலையை அடைந்தவனாக கருதப்படுகின்றான். கர்ம பயனை அடைய விரும்பும் கர்மிகளும் பரமபுருஷுடன் ஒன்றாக இணைய விரும்பும் ஞானியரும் மோக சித்திகளை அடைய விரும்பும் யோகிகளும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினை ஓதுவதனால் அனைத்து நிறைவு நிலைகளின் பயன்களையும் அடைய முடியும். அவ்வளவு ஒரு தன்மை உடையது, உயர்ந்த தன்மை கொண்டது பகவானுடைய நாம ஜபம். எப்ப நாம நாம ஜபம் செய்கின்றோமோ அப்ப அவங்களுக்கு தன்னாலவே அந்த பரிபூர்ண நிலை வந்து விடுகின்றது. அவங்க பக்தி மார்க்கத்துல ஆல்ரெடி இருந்துடுறாங்க. ஈவன் நமக்கு வந்து கர்ம மேதிகள், எனக்கு வந்து பௌதிகமான சுகம் தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கர்ம மேதிகள் சித்தி வேலைகளை செய்து கொண்டு அந்த அஷ்டமா சித்தின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் செஞ்சுட்டு அதுல கிடைக்கக்கூடிய ஒரு அற்ப புகழ்ச்சிக்கு ஆசைப்படக்கூடிய அந்த மாதிரியான சித்திகள், பகவான் வந்து இந்த பிரம்மஜோதி தான் அப்படின்னு நினைச்சிட்டு அதுல வந்து அந்த ஞானம் அந்த புரிதலோட அந்த ஞானத்தோட இருக்கக்கூடிய ஞானிகள் அவங்க எல்லாம் கூட பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்யறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பகவானை அடைய முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து நிறைவு நிலைகளின் பயன்களையும் அவங்களால அடைய முடியும். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது, இது அப்படிதான்ப்பா, இது அப்படி பை டிஃபால்ட் பகவானுடைய நாம ஜபம் செய்யும் போது நமக்கு எல்லாமே பூரணமா கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிர்ணீதம் என்னும் வார்த்தையை பயன்படுத்துகின்றார் இங்க சுகதேவ கோஸ்வாமி. முக்தி பெற்ற மகான் ஆவார், ஆதலினால் முடிவாக தீர்மானிக்கப்படாத எதனையும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் அங்க என்ன சொல்றார், நிர்ணீதம் அப்படின்னாக்கா இதுதான் முடிவு, தீர்மானிக்கப்பட்டது. பகவானுடைய நாம ஜபம் மட்டும்தான் நம்மள எல்லாத்துக்கும் முழுமை தரக்கூடிய ஒன்று. அது மட்டுமே நம்மள வந்து இந்த பாவங்கள்ல இருந்து விடுபட வைக்கக்கூடிய ஒன்று. ஏன் அப்படி அவர் சொல்றாரு அப்படின்னா, அவர் முக்தி பெற்றவர், அப்ப உண்மையான வார்த்தை அவருடைய வார்த்தையும் வந்து சுத்தமா தான் இருக்கும் இல்லையா. சோ இங்க சுகதேவ கோஸ்வாமி ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிக்கும் நிலைக்கு உறுதியுடனும் தீர்மானத்துடன் வந்தவன் கர்மம் ஞானம் யோகம் ஆகியவற்றின் சோதனைகளை எல்லாம் தாண்டி வந்தவனாக கருதப்படுகின்றான். நாம இங்க உண்மையாலுமே பகவானுடைய கருணையினால, அந்த காரணமற்ற கருணையினால நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் நம்ம வந்து இப்ப கூடி இருக்கின்றோம். சோ நாம ஜபம் பண்றதுக்கு நமக்கு பகவான் அருளி இருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயம். சோ இந்த கர்மயோகம் ஞான யோகத்தை எல்லாம் தாண்டின அங்க மட்டும்தான் பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்ய முடியுமா. இதே கருத்து கிருஷ்ணரால் ஆதி புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்றாரு அர்ஜுனன் கிட்டன்னா, எனது உன்னத நாமத்தை உச்சரிக்கும் ஒருவன் என்னோடு எப்போதும் தொடர்புடையவனாக இருக்கின்றான். பக்தனுக்கு நான் மிகவும் எளிதில் வசப்படுபவன், சௌலபியம் ரொம்ப சுலபமாக கிடைச்சிடுற.
என்பதை உனக்கு உண்மையாக கூறுகின்றேன். ஏன்னா பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் வேறுபாடு இல்லை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய நாமத்தை ஜபிக்கும் போது அவரே வந்து நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கு. சோ அதனால யார் ஒருத்தவங்க என்னுடைய நாமத்தை ஜபம் பண்றாங்களோ நான் எப்போதும் அவங்க கூட இருக்கேன்றத யாரு சொல்றார்? சாக்ஷாத் பகவானே சொல்றார். யாருக்கிட்ட சொல்றாரு? அர்ஜுனன் கிட்ட. எந்த புராணத்துல சொல்றாரு? ஆதி புராணம். வாசுதேவரை பல பிறவிகள் வழிபட்டு வரும் ஒருவனது உதடுகளினால் மட்டுமே ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா நமக்கு வந்து சொல்றாங்க, ஆச்சாரியா சொல்லியிருக்காரு, பக்தர்கள் சொல்றாங்க, நம்ம பண்றோம். ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சயின்டிபிக் இது இருக்குது பாருங்க. வாசுதேவரை பல பிறவிகளில் வழிபட்ட ஒருவன் மட்டும்தான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்க முடியும் அப்படின்றது பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பகவானுக்கும் அவரது புனித நாமத்திற்கும் எந்தவித வேறுபாடும் கிடையாது. அதனால் பகவானை போல பகவானின் புனித நாமமும் பூரணமும் தூய்மையும் நிரந்தரமும் உடையதாகும், நித்தியமானது. நமக்கு வந்து ஒரு பேங்க் பேலன்ஸ் நான் வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னாக்கா அடுத்த பிறவில நான் வந்து அதை சொந்தம் கொண்டாட முடியாது. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது என்னோட இது அப்படின்னு நான் எடுத்துக்க முடியாது. ஆனா பக்தியில அப்படி கிடையாது. நம்ம எந்த நிலையில செய்து நம்ம வந்து மரணத்தை தழுகின்றோம் அப்படின்னா, அந்த குழந்தை கூட அந்த உடனே பக்தியை பிடிச்சுக்குது. எப்படி அப்படின்னாக்கா, அது பூர்வ ஜென்மத்துல செய்த பக்தியோட அந்த பலன். சோ பக்தி தொண்டிற்கு வீழ்ச்சின்றது கிடையவே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ புனித நாமம் பூரணமும் தூய்மையும் நிரந்தரமும் உடையது. அது வெறும் ஒலி அதிர்வென்ற ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே அப்படின்னு வெறும் ஒலி அதிர்வு கிடையாது. அது கிட்ட எந்த ஒரு மாசும் கிடையாது. ஆகையனால தனது புலன்களை தூய்மை செய்யாத ஒருவனால் புனித நாமத்தை குற்றமின்றி உச்சரிக்க முடியாது. நாம அபராதத்தெல்லாம் விடுத்து நாம பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த எல்லா பல பிறவிகள்ல செய்த புண்ணியத்தோட பலன் நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறோம். அதாவது புலன்களால் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் புனித நாமங்களை முறையாக உச்சரிக்க முடியாது. ஆனால் ஜபிக்கும் முறையை மேற்கொள்வதால் ஒருவனுக்கு உண்மையில் அவனை தூய்மை செய்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. நாம ஜபம் செய்ய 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 நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள்லாம் போய் நம்மளுடைய மனது தூய்மை அடைந்து நாம பக்தியை பண்ண முடியும் அப்படின்றத பாக்குறான். அதனால் அவன் மிக குறைவில் குற்றமின்றி அதனை உச்சரிக்க ஆரம்பிக்கின்றான். தனது மனதில் இருக்கும் மாசினை அகற்றி தூய்மை செய்வதற்காக ஒவ்வொருவரும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கூற வேண்டும் என்று சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். மனதில் உள்ள மாசு அகன்று விட்டது அப்படின்னா நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானை நாம புரிந்து கொள்ள முடியும். புனித நாமத்தின் பெருமையை அறிந்து கொள்கின்றான். ஆனால் தங்கள் மனங்களில் உள்ள மாசினை அகற்றுவதில் விருப்பமின்றி எல்லாவற்றையும் அவை இருக்கும் நிலையிலேயே வைத்திருக்க விரும்புவனுக்கு ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதன் உன்னத பயனை அடைய முடியாது. இப்ப எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா அந்த மாத்திரை எடுத்துக்கொள்வதன் மூலமாக அந்த நோய் குணமாச்சு அப்படின்னாக்கா, ஒண்ணு நான் நல்ல கரெக்டான டைம்ல மாத்திரை எடுத்துக்கிறேன், அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த மாத்திரை சரியா வேலை செய்யுதுன்னு அர்த்தம் இல்லையா? நான் பக்தி மார்க்கத்துல இருக்கேன், பகவானுடைய நாம ஜபம் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலங்கங்களையும் மனசுக்குள்ள வச்சுட்டு ஆனா எனக்கு வந்து சரியாகலன்னு சொன்னா அது என்ன ஒரு இது இல்லையா? சோ நாம வந்து என்ன பண்ணணும், நம்ம நாம ஜபம் செய்ய செய்ய நமக்கு பகவான் அந்த ஞானத்தை கொடுக்கிறார், பக்தர்களோட சங்கத்தை கொடுக்கிறார், சாஸ்திரம் படிக்கணும்ன்ற அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதனாலதான் பகவத்கீதை பாகவதம் படிக்கிறோம். எத்தனை தடவை நம்ம படிச்சாலும் புதுசான ஒரு புரிதல் நமக்கு கிடைக்குதே ஒழிய அது போர் அடிக்குதுன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? நம்ம இப்ப நம்மளுடைய பேரே நம்ம வாழ்க வாழ்க வாழ்கன்னா நமக்கு வந்து அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? இருக்காது. ஆனா பகவானுடைய நாம ஜபத்துல வந்து அப்படி இல்லை. நம்ம ஒரு தடவை இது பண்ணும்போது ஒரு பாவத்துல நம்ம வந்து அவருடைய அந்த ராகத்துல பாட்டு பாடுறோம். அதுல வந்து நமக்கு வந்து ஒரு சலிப்பு தட்டுவதே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஒருவன் பகவானுக்குரிய தனது தொண்டு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். தொண்டு சேவை, இன்னைக்கு கூட பார்த்தோம் இல்லையா? சேவை கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில நம்ம வந்து இந்த சேவையில ஈடுபட வேண்டும். நீங்கள பிராக்டிக்கலாவே பாருங்க. இல்ல அப்படின்னாக்கா நம்ம பௌதிகமான விஷயத்துல 24 மணி நேரம் நமக்கு பத்தவே பத்தாது. அதுலதான் போயிட்டு இருக்கும். பக்தி உள்ள மூலமாக பக்தர்களின் சங்கத்துல நமக்கு சேவை கிடைக்கிறதுனால மட்டுமே நாம என்ன பண்றோம், அட்லீஸ்ட் அந்த டைம்ல நம்ம பௌதிகமான விஷயத்துல இருந்து விடுபட்டு இருக்கோம். நம்மளுக்கு மற்ற உறவுகள் தான் நம்ம அவங்க மேல முழுமையான அன்பு வச்சிருந்தா கூட எல்லா உறவுமே தாய் தந்தையில இருந்து கணவன் மனைவி குழந்தைங்க முதல் கொண்டு ஒரு டைம்ல நமக்கு தெரிஞ்சிடும், ஓ இவ்வளவுதான் போல இருக்கு இவங்களோடதுன்னு. ஆனா பகவான் அப்படி இல்லை. அவருக்கு நாம வந்து இவங்க மேல பண்ணினதுல 1% அவர் மேல தூய்மையான அன்பு வச்சிருந்தா நம்மள அவர் கைவிடவே மாட்டார்.
நம்ம என்ன பண்றோம், அவரை வந்து நினைக்கிறதே கிடையாது. நமக்குள்ளாரே உறைந்திருக்கின்ற பரமாத்மாவை பத்தி நாம நினைக்கிறதே கிடையாது. அவருக்காக எந்த ஒரு விஷயம் நம்ம செய்வதே இல்லை. நாம என்ன பண்றோம், நம்மளுடைய புலன் திருப்திக்கு நம்மளுடைய இது சொல்லியிருக்காங்க, அதுக்காக நாம போய் ஒரு 4 பேர் நானும் புனித யாத்திரை போனேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜம்பம் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இருக்கும். அதையே அவர் வந்து ரொம்ப சிரேஷ்டமா எடுத்துக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ குற்றமின்றி உச்சரிப்பதற்கு இது உதவி செய்யும். இன்னொன்னு, ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சீடன் தொண்டு செய்வதற்கான பயிற்சியும் அதே சமயம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஓதுவதற்கான பயிற்சியும் அளிக்கப்படுகின்றான். ஒருவன் தனது சுய தொண்டு மனப்பான்மையை வளர்ச்சி பெற்றவுடன் மகாமந்திரத்தின் புனித நாம உன்னத இயற்கையை உடனே அறிந்து கொள்கின்றான். எப்போ வந்து நாம மகாமந்திர ஜபம் அந்த அந்த வைதீக பக்திய ஒழுங்குமுறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம செய்யக்கூடிய வைதிக பக்தியை செய்ய செய்ய ராகானுக பக்தி அப்படியே தானாகவே பகவான் மேல அந்த அன்பு வந்துரும் அப்படின்றத பார்க்கணும். அடுத்து மதுராவில் வசித்தல். மீண்டும் மீண்டும் நம்ம மதுரா வசித்தல பார்த்துட்டே இருக்கோம். பகவான் நம்மள மதுராக்கு கூப்பிடுறாரா என்னன்னு தெரியலையே. புனித தலங்களான மதுரா, துவாரகா போன்ற இடங்களில் வாழ்வதன் முக்கியத்துவம் பற்றி பத்ம புராணம் சொல்லுது. என்ன சொல்லுது? உலகிலிருந்து வீடு பெறுவதற்கு பல்வேறு இடங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்கின்றோம். எனினும் இந்த விடுதலையானது மிக உயர்ந்த பரிபூரண நிலை ஆகாது. பக்தி இந்த முக்தி நிலை எய்த பெற்றவுடன் ஒருவன் பகவானுக்காக பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பிரம்ம பூத நிலை, முக்தி பெற்ற பிரம்ம பூத நிலை எய்த பெற்றவுடன் ஒருவன் பக்தி தொண்டில் மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். மீண்டும் மீண்டும் நாம பக்தி தொண்டு செய்யணும். பகவானுக்குரிய உன்னத அன்பு தொண்டினை எய்த பெறுவதே வாழ்வின் உயர் லட்சியமாக இருக்கின்றது. அவருக்கு செய்யக்கூடிய அந்த இதை செய்யறதுதான் வந்து வாழ்க்கையோட உயர் லட்சியம். அவருக்கு பக்தி தொண்டு செய்யறது. இந்த மனித வாழ்க்கையோட நோக்கமே என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து அவரை அடைவதுதான். அந்த லட்சியம் மதுரா மண்டலத்தில் ஒரு சில மணித்துளிகள் வாழும் ஒருவனால் மிக எளிதில் அடையப்படுகின்றது. நம்ம மதுராவுல ஒரு சில நிமிடங்கள் இருந்தாலும் கூட ஏன் அவ்வளவு சிரேஷ்டம் அப்படின்னா பகவானுடைய நித்தியமான லீலைகள் இப்பொழுதும் அங்க நடந்து கொண்டிருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய இந்த பௌதிகமான பார்வையின் மூலமாக அதை புரிஞ்சுக்க முடியல. ஆனா அவ்வளவு அவருடைய சாட்சாத் பகவானே இறங்கி வந்து அவர் வந்து அங்க லீலை பண்ணியிருக்காரு. அதனால ரொம்ப உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதில் மேலும் மதுராவின் நிலத்தை வணங்க மறுக்கும் மனிதன் யார்? கர்மீக்கள் மற்றும் பரமபுருஷ பகவானுடன் ஒருங்கிணைய விரும்பும் ஞானிகள் போன்றோரின் அனைத்து விருப்பங்களையும் நிச்சயங்களையும் மதுரா பூமி நிறைவேற்றி வைக்கின்றது. நம்ம என்ன பாவத்தில் அங்க போய் நம்ம நினைக்கிறோமோ அது நிறைவேற்றப்படுகின்றது. பகவானின் பக்தி தொண்டு ஒன்றில் மட்டுமே ஈடுபட விரும்பும் பக்தர்களின் எல்லா விருப்பங்களையும் மதுராபுரி நிச்சயம் நிறைவேற்றி வைக்கும். அவருடைய தூய பக்தி தொண்டு மட்டுமே நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பகவான் அதை அடிக்கின்றார். வேத இலக்கியத்தில் மதுராவில் ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் கூட ஒருவனால் முழுமுதற் கடவுளிடத்து உன்னத அன்பு மனப்பான்மையை அடைய முடியும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஆச்சரியம்! மதுராபுரி கடவுள் ராஜ்யம் எனப்படும் வைகுண்டத்தினை விட புகழ்மிக்கதாக இருத்தல் வேண்டும். பகவான் இருக்கக்கூடிய வைகுண்டத்தை காட்டிலும் உயர்ந்தது மதுரா அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரி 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 போல், ஹரே கிருஷ்ணா. என்ன டைம் ஆகுது? 10:06 மணிக்கணும். 6 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம 13வது அத்தியாயம் பார்க்கலாம். பக்தி தொண்டின் 5 ஆற்றல் மிக்க வடிவங்கள் என்ன அப்படின்றத வந்து 13வது அத்தியாயத்துல பார்க்கலாம். 12வது அத்தியாயத்துல ஏதாவது கருத்துக்கள் அல்லது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா சொல்லலாம். சோ நாளையோட இதுல வந்து 5 விஷயம் என்ன அப்படின்னாக்கா மதுராவுல இருக்கிறது, அர்ச்ச விக்கிரக வழிபாடு செய்யறது, ஸ்ரீமத் பாகவதம் ஓதுவது சொல்லித்தரது, பக்தர்களுக்கு தூய சேவை செய்வது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பது. நீங்க பாத்தீங்கன்னா 64 பக்தி தொண்டுகள் சொன்னோம் இல்லையா? அதுல அதையேதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் மீண்டும் மீண்டும். அதுல ரொம்ப முக்கியமான 5 விஷயங்களை வந்து 13வது அத்தியாயத்துல பாக்குறோம். சோ மதுராவில் வசிப்பது, பகவானின் அர்ச்ச விக்கிரக வழிபாடு, நம்ம அதை ஆல்ரெடி செய்யறோம். பாகவதம் ஓதுவது படிக்கிறோம். நம்ம காலையில தினமும் கிளாஸ் நடக்குது. பக்தர்களுக்கு சேவை செய்வது, நம்மளால இயன்ற முறை நம்மளுடைய மாத வருமானத்துல ஒரு பங்கு எடுத்து வச்சு நாம என்ன பண்றோம், டெம்பிளுக்கு சர்வீஸ் பண்றோம், புத்தகம் வாங்குறோம். அதெல்லாமே புத்தகம் வாங்குவது கூட வந்து ஒரு பக்தி தொண்டு தான் இல்லையா? அதையும் நம்ம ஆன்மீகத்துல நம்ம வந்து சேவை செய்யறோம். அது போல ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பது. காலையில 3 மணிக்கு நம்மளோட இது ஸ்டார்ட் ஆகுது. 4:30 மணில இருந்து 5 மணிக்கு வந்து மங்களார்த்தி, 5 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் மீண்டும் சாண்டிங், ஜபிக்கிறது, 5:30 to அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிளாஸ், பாகவதம் கிளாஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, சோ நாளைக்கு இந்த 13வது அத்தியாயம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय, नामाचार्य शील हरिदास ठाकुर की जय, जगत गुरु श्रील प्रभुपाद की जय, नित्य गौर प्रेमानंद हरि हरि बोल। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी, हरे हरे कृष्ण कृष्ण। माताजी, प्रणाम माताजी। பிரணாம் மாதாஜி. அட்மின், கோஹோஸ்ட், ஃபெசிலிட்டேட்டர் எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண கான்சியஸ் ஆல் தி பெஸ்ட். நாளைக்கு பார்க்கலாம். நல்லபடியா உங்களோட சேவை தொடரட்டும். பகவானிடத்துல பிரார்த்தனை மாதாஜி எப்படி பண்ணிக்கலாம். 9 o'clock அங்க போயிட்டு திருப்பி இங்க வரணுமா எப்படி? நாளைக்கு தாரிணி மாதாஜி தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீங்க போக வேண்டாமே, நீங்க அட்மினா? இல்ல இல்ல விஷ்ணு பிரபு பாத்துப்பாரு. ஓகே மாதாஜி. விஷ்ணு பிரபு, சூப்பர் பிரபு அவங்க பாத்துக்குவாங்க. கயல்வழி மாதாஜி இன் பிட்வீன் அவங்க ஜஸ்ட் போய் வந்தா போதும். நீங்க விஷ்ணு பிரபு கிட்ட பேசிட்டாலே போதும். கயல்வழி மாதாஜி அவங்க இப்பதான் அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. பட் ஸ்டில் ஹீஸ் மேனேஜிங் வெரி வெல். சூப்பரா அவங்க மேனேஜ் பண்றாங்க. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? ஆனா நடுவுல நீங்க கொஞ்சம் பேர் பாத்துட்டு வாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் இது பேசிக்கங்க. நீங்க அட்டெண்டன்ஸ் மட்டும் எனக்கு சொல்லிடுங்க பிரபு, எத்தனை இது என்னன்னு சொல்லிட்டு நான் நடுவுல வரேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க எனக்கு இந்த மாதிரி L3 கிளாஸ் இருக்கு, நான் நடுவுல வந்துட்டு வரேன் அப்படின்னுட்டு நீங்க ஒரு தடவை பேசிக்கங்க. தாரிணி மாதாஜி கிட்டயும் பேசிக்கங்க. அந்த எல்லாரும் எல்லா ஃபெசிலிட்டேட்டரும் தயவு செஞ்சு இந்த கன்சர்ன் டீச்சர்ஸ் கிட்ட பேசிக்கங்க. முடிஞ்சது அப்படின்னா ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த குரூப்புக்கு போயிட்டு வந்துருங்க. அந்த கன்சர்ன் டீச்சர்ஸ் கிட்ட பேசிக்கங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா யார் யாரு டீச்சர்னு. காலையில 6 மணி லிங்க் வேணும்ல, 7 மணிக்குன்னா லிங்க் வேணும்ல மாதாஜி. உஷா மாதாஜியோட இது நீங்க அந்த கௌரங்க குரூப்ல வந்து போடுவாங்க மாதாஜி. அதனால டோன்ட் வரி. உள்ள போயிடுவேன். கௌரங்க குரூப்ல காலையில வந்து நான் ஏற்கனவே அந்த லிங்க் போட்டிருக்கேன் பாருங்க. நீங்க அந்த கௌரங்க குரூப்ல இருக்கீங்க தானே? ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்ல இருக்கு. ஆமா, வேர்ட் டாக்குமெண்ட்ல இருக்கு. ஐ திங்க் இவங்க எல்லாம் இப்பதான் ஜாயின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த இதை வேணா நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம போட்டுடலாம் இன்னொரு தடவை. அதை நான் ஓபன் பண்ணி பார்க்கணும். லெட் மீ ட்ரை மாதாஜி. பத்மா மாதாஜி நான் வாங்கின லிங்க் இருக்கு, அதை நான் போடுறேன் கௌரவங்க குரூப்ல. நாளைக்கு நீங்க போய் பாத்துக்கலாம். சரியா? எதுனாலும் நீங்க வந்து பத்மா மாதாஜியோட அக்சஸ் இருக்கும் எல்லார்கிட்டயுமே. சோ அவங்க கிட்ட நீங்க கேட்கலாம். பத்மா மாதாஜி, பபிதா மாதாஜி எல்லா குரூப்லயுமே இருக்காங்க. we are going to do a சேவா collectively. அதனால நீங்க யாரும் பேர்டன் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். நல்லா பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நாளைக்கு 18 days இந்த இது இருக்கு, பகவத்கீதை இது இருக்குல்ல? ஆமா, அது யூசுவலா இந்த டைம் தானே மாதாஜி? ஆமா, 9 to 10. அது வேற லிங்க். நம்ம கிளாஸ் இல்லையா? அப்ப நம்ம கிளாஸ் இருக்கு. 19 அத்தியாயம் முடிக்கணுமே. 12 முடிச்சிட்டோம். இன்னும் 7 அத்தியாயம் இருக்கு, முடிச்சிடலாம். இந்த இந்த லிங்க் வந்து சங்கீதா மாதாஜி தான் யூஸ் பண்ண போறாங்க L3க்கு அடுத்த பேட்சுக்கு. 17ஆம் தேதியில இருந்து அவங்க கிளாஸ் எடுக்க போறாங்க. பகவானுடைய கிருப்பையால நமக்கு வந்து அது வரைக்கும் டைம் இருக்கு. இல்லைன்னா ஷீ சப்போஸ் டு ஸ்டார்ட் பை டே ஆஃப்டர் டுமாரோல இருந்து அவங்க எடுக்க வேண்டியது. அது என்னன்னு தெரியல. அவங்க 17ஆம் தேதியில இருந்தா எடுக்கிறேன்னு மெசேஜ் போட்டிருக்காங்க. அப்ப இந்த லிங்க் ஃப்ரீயா தான் இருக்கு. நமக்கு டைம் இருக்கு. எப்படியாச்சும் எனக்குமே வந்து சீக்கிரமா முடிக்கணும்னு தான் ட்ரை பண்ணோம், முடியல. நாளை திங்கட்கிழமைல இருந்து எனக்கு வேற கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதனாலதான் சரி பார்க்கலாம். 18 பேர் 10 பேர் என்ன ரிமைண்ட் பண்ண சொன்னாங்க. என்ன சொல்லுங்க? 10 பேருக்கு இந்த பகவத்கீதை கிளாஸ் நம்பர் கொடுத்து ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க மாதாஜி. பண்ணிட்டீங்களா பிரபு? 7 பேர் இப்ப எடுத்தாங்க, 13 பேர் எடுக்கல. நோ அதுல வந்து சில ப்ராப்ளம். பேருக்கு லிங்க் வரலன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு லிங்க் வரவே இல்லை நான் அப்படின்னு குரூப்ல போட்டிருக்கேன், யசோதமை குரூப்ல போட்டிருக்கேன் பிரபுஜி. அந்த லிங்க் அவங்களுக்கு அனுப்புங்க, அவ்வளவுதான். அனுப்பிச்சிடலாமா? அனுப்பலாம். ஏன்னா அந்த லிங்க் தான் தாரிணி மாதாஜி வந்து அந்த லிங்கை டச் பண்ணி தான் இப்போ எக்ஸிஸ்டிங் நாளையில இருந்து ஆரம்பிக்க போற கிளாஸுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்ல சேரணும்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால அதுல சேரலாம். ஆட்டோமேட்டிக்கா டைரக்டா அவங்க அதுல ஆட் ஆயிடுவாங்க. மார்ச் 9ன்றது அந்த குரூப் தானே பிரபுஜி? ஆமா ஆமா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருமே கௌரங்க குரூப்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த அந்த இது கம்ப்ளீட்டா அந்த லிங்க் வந்து நான் ஷேர் பண்றேன். நீங்க வந்து அந்த கன்சர்ன் பக்தர்களுக்கு வந்து அனுப்பிச்சிருங்க. சப்போஸ் அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணலன்னா நாளைக்கு வந்து அவங்க வந்து பேசியிருப்போம். நாளைக்கு இந்த ஃபர்ஸ்ட் 1 வீக் கொஞ்சம் வந்து ஹஸ்லா இருக்கும் நமக்கு வந்து. ஃபெசிலிட்டேட்டர்ஸ் எல்லாமே இது பண்ணுங்க. சொல்லுங்க, வேற எதனா கேள்வி எதுவும் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ட்ரை பண்றேன் மாதாஜி. அந்த நீங்க வேர்ட்ல இது பண்ணிருக்கீங்களா, அது வந்து எக்ஸல்ல வந்து போட்டு அந்த இது வந்து அந்த ஒரு 4 லைன் வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்றேன். ஆமா, 10 ஆயிடுச்சு. ஒரு தடவை எனக்கு பத்மா மாதாஜி அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க பிரபு. நான் அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைக்குதான்னு பாக்குறேன். நம்ம இப்படி போய் சுத்தி இப்படி வந்தோம் இந்த வாரம்.
ஆக்சுவலா சென்னை ஓரத்துல தான் இருக்கு, இந்த பக்கமாவே கடல் ஓரத்துல. அது வந்து இது கிட்டையும் அவரே சொன்னாரு. ஒரிசால இருந்து நம்ம சத்தியம் வந்து இறங்கி சொல்றீங்க நீங்க பிரபு, நீங்க வைண்ட் அப் பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே மாதாஜி. நீங்க கிடைச்சதுன்னா நீங்க போடுங்க, நானும் போடுறேன் இந்த கௌரங்க ஓகே.